ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுவையான அரைச்சி வச்ச சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு நான் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் ஒரு 3/4 கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். இப்போ அதில் ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம அதில் சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலை ஒரு 4-5 சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த டேஸ்ட் வேணுமோ அந்தளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 2 ஏலக்காய் எல்லாமே போட்டிருக்கோம். மராட்டி மொக்கு இதெல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். அது நல்லா பொரிஞ்சு லைட்டாக வந்த உடனே 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பெரிய வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கிறோம். ஓகேங்களா? பெரிய வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நமக்கு தேவையான தக்காளி, நான் வந்து நல்ல 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ கிரேவி அந்த அளவுக்கு தக்காளி கட் பண்ணிக்கிங்க. ரொம்பவும் அதிகமாகவும் போட்டாலும் ஒரு மாதிரி சுவை மாறுபடும். ஓகேங்களா? நான் 2 தக்காளி, 3/4 கிலோ சிக்கனுக்கு நான் 2 தக்காளி தான் சேர்த்துருக்கேன். இந்த தக்காளியும் நல்லா வதங்கணுங்க. தக்காளி நல்லா வதங்கின உடனே ரொம்பவும் வதங்கணுன்ட்டு இல்லை, ஒரு மீடியமாக வதங்கினா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கிடலாங்க. அந்த வாசம் வரும். நம்ம வதக்கும் போதே நமக்கு வந்து அந்த வாசம் வந்து ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம நிறுத்திக்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அது கூட எல்லாம் ஒன்றா சேர்ந்து வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கருவேப்பிலை ஒரு 2-3 கொத்து கருவேப்பிலை. ஏன் இந்த கருவேப்பிலை நம்ம சேர்க்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்க அப்படின்னா, அந்த சிக்கன் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கருவேப்பிலை சேர்ந்து நம்ம இது பண்ணும்போது. ஓகேங்களா? இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 டீஸ்பூன் நான் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒரு 3 டீஸ்பூன் மல்லித்தூள் நான் போட்டிருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் பக்கம் மஞ்சத்தூள். ஓகேங்களா? இப்போ இதை வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது சூட்லேயே நல்லா வதங்கிடும். ஓகேங்களா? இப்போ அந்த சூட்லேயே இது நல்லா வதங்கிருச்சுங்க. இது ஆறின உடனே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்ஸி ஜாரில். ஆட்டுக்கல்லில் போட்டு ஆட்டினாலும் இன்னும் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம பாத்திரம் வச்சுட்டோம். அதில் நல்லெண்ணெய் ஒரு 2-3 டீஸ்பூன் ஊற்றிட்டோம். ஏன்னா கறி நல்லா வதங்கணும், அதனால். ஓகேங்களா? இது கூட இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் நம்ம சேர்த்துருக்கோம். இது வந்து தேங்காய் எண்ணெயில் நம்ம சமைக்கலாம், இல்லை அப்படின்னா கடலெண்ணெயில் சமைக்கலாம். பாம் ஆயில் தயவுசெய்து யூஸ் பண்ணாதீங்க, அது உடல் நலத்திற்கு கேடு. இப்போ நம்ம சோம்பு போட்டிருக்கோம், 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டிருக்கோம். அது சோம்பு பொரிஞ்ச உடனே நம்ம வந்து அது கூட வந்து கருவேப்பிலை நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த காரம் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஓகேங்களா? இப்போ இந்த பச்சை மிளகாய் சேர்த்த உடனே லைட்டாக அது வதங்கின உடனே நம்ம கழுவி வச்ச சிக்கனை அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சிக்கன் துண்டுகளையும் அதில் போட்டாச்சு. போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கணுங்க. இந்த எண்ணெயிலேயே வதங்கணும். ஓகேங்களா? இந்த எண்ணெயில் இந்த சிக்கன் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். எப்போவுமே சிக்கனை நல்லா வதக்கிட்டு நம்ம வச்சோம் அப்படின்னு சொன்னாலே அது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கண்டிப்பாக கொடுக்குங்க. நல்லா வதக்கிக்கிங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சு. பாருங்கள், மூடி எடுத்தோடனே நமக்கு கறி வந்து எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு பாருங்கள்.
தண்ணி விட்டு இந்தளவுக்கு வந்துச்சுனாலே கறிக்குள்ளே இருந்த தண்ணியெல்லாம் வெளியேறிடுச்சு. இந்த டைமில் தான் நம்ம வந்து மசால் சேர்க்கணுங்க. எப்போவுமே வந்து இந்த மாதிரி கறியை நல்லா வதக்கிட்டு நம்ம மசால் சேர்க்கும்போது கறி நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், மசாலா சேர்த்துன உடனே அது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சுட சுட சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு எல்லாமே நல்லா இருக்குங்க. மதியானம் நம்ம சாப்பாட்டுக்கு வச்சுட்டு நைட்டு வந்து தோசை, இட்லி, சப்பாத்திக்கு நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுட்டோம். ஓகேங்களா? இப்போ வந்து கறி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். ரெண்டாவது நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணும்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டோம். இந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் வந்து இப்போ தண்ணி இருக்குது. கொதிச்சிச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் கெட்டியாகிடும். ஓகேங்களா? அதனால் நம்ம எந்த அளவுக்கு நமக்கு கிரேவி வேணும், எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி ஊற்றணும் நம்ம பார்த்துட்டு அளவாக ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மூடி போட்டு மூடி வச்சுட்டோம். கறி நல்லா வெந்து நல்லா அந்த மசாலெல்லாம் அடங்கி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சுவையான சிக்கன் கிரேவி, அரைச்சி வச்ச சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அந்த ஓரத்தில் எல்லாம் எண்ணெய் எப்படி பிரிஞ்சு மசாலெல்லாம் எப்படி பிரிஞ்சு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதுதான் நமக்கு கணக்குங்க. எப்போவுமே குழம்பு கொதி வந்து நல்லா கொதி வந்துருச்சுன்னா அந்த மசாலா அதெல்லாம் பிரிஞ்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அந்த ஓரத்தில் போகணும். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னாலே நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு, கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சின்னு அர்த்தம். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ சுவையான உங்களுக்கு அரைச்சி வச்ச சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தலையை நம்ம தூவிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். பை பை, see you. Thank you for watching.